ஹாய் மண்டே ஆஃப்டர்நூன் காலையிலேருந்தே செம மழை, கரண்ட்டும் இல்லை. ஸ்கூல் ஆஃபீஸ்லாம் லீவ் விட்டாச்சு. பசங்க வீட்டில் இருந்தாலே கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் ஏதாவது ஸ்பெஷலாக தான் எதிர்பார்ப்பாங்க. வெளிச்சம் இருக்கும் போதே ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலான்னு ஒரு 3 மணிக்கு காய்கறி எல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பீன்ஸ் வெங்காயம்லாம் பொடியாக கட் பண்ணிட்டு கேரட் துருவி வெஜ் கட்லெட் தான் ரெடி பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுக்கணும். கடாயில் எண்ணெய் விட்டு பொடியாக நறுக்குன வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பொடியாக நறுக்குன கருவேப்பிலை எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துட்டு மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கும் துருவன சீஸ் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஈஸியாக வர்றது ஓவல் ஷேப் தான். அதனால ஆறுனதுக்கு அப்புறமா பசங்களுக்கு பிடிக்குன்றதுக்காக எக்ஸ்ட்ரா சீஸ் வச்சு ஓவல் ஷேப்ல உருட்டு பிடிச்சி வச்சுட்டேன். கோட்டிங்காக எக் நல்லா பீட் பண்ணி அதில் டிப் பண்ணிட்டு பிரெட் கிரம்ஸ் ரோல் பண்ணிட்டு அப்புறமா சாப்பிடும் போது ஃப்ரை பண்ணிக்கலாம்னு எடுத்து வச்சுட்டேன். லாக்டவுனுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்து விளையாடிட்டு இருந்தோம். டைம் போனதே தெரியல, அப்படியே இருட்டிடுச்சு. பாயாசம் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லி செஞ்சு கொடுக்க சொல்லி ஹஸ்பண்ட் கேட்டிருந்தாரு. அதனால கட்லெட் ஃப்ரை பண்ணும் போதே சேமியா பாயசத்துக்கும் ரெடி பண்ணியாச்சு.